ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த டம்ளரில் ஒரு அரை கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. இந்த அளவு எடுத்துக்கிட்டால் போதும். அதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். அதுதான் ஃபஸ்ட் ஸ்டெப்பு. அடுத்தது என்ன பண்ணணுன்னா, ஊற வச்ச பருப்புலேயே ஒரு 2 தக்காளி, ஒரு வெங்காயம் இதிலே சேர்த்துக்கோங்க குக்கர்லேயே. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 விசில் வர வரைக்கும் ஸ்டவ்வில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஒரு 5 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. அப்போ தான் பருப்பு நல்லா வேகும், பருப்பு ரசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 5 விசில் வந்தப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு 5 விசில் விட்டு பருப்பு நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், தண்ணியை நம்ம கொஞ்சம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா பருப்பை கடைஞ்சிக்கலாம். ஏன்னா தண்ணியோடு கடைஞ்சேன்னா நம்மளால் கடைய முடியாது, சரியாகவும் கிடையாது. அதனால் தண்ணியை மட்டும் கொஞ்சம் நல்லா வடிகட்டிட்டு, மேலோட்டமாக தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா பருப்பை நல்லா மத்தி வச்சு நல்லா இது மாதிரி கடைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கோலி குண்டு சைஸ் புளி ஊற வச்சோம். ஸோ அது இப்போ நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த வடிகட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி, அதையும் இந்த பருப்போடு சேர்த்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா இந்த ரசப்பொடி, இது வீட்டிலே அரைச்ச ரசப்பொடி, அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வீட்டிலே அரைச்ச ரசப்பொடிங்க. இதில் மிளகு, சீரகம், துவரம்பருப்பு, பெருங்காயத்தூள், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வறுத்து பொடியாக்குனது. இது எப்படி செய்கிறதுன்னு ஒரு தனி நான் வீடியோ போடுறேன். இந்த ரசப்பொடியை தான் நான் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பூண்டு சேர்க்குறோமோ அதுதாங்க ரசம் நம்ம டேஸ்ட்டு தரும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஃபைனலாக ரசத்தை தாளித்து கொட்டினா பருப்பு ரசம் ரெடி. நார்மல் மிளகு ரசத்தை விட இந்த பருப்பு ரசம் ரொம்பவே சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரசத்தை தாளிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா பொரிஞ்சப்புறமா கொஞ்சோண்டு வடகம் சேர்த்துக்கோங்க. அப்புறமா 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கோம். தாளிக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் ரசம் ரொம்ப ருசியாக இருக்கும். அதுக்கப்புறமா 2 நிமிஷம் நல்லா பொரிஞ்சப்புறமா தாளிச்சதை எடுத்து ரசத்தில் கூட்டிடுங்க. தாளிச்சதை எடுத்து ரசத்தில் போட்டாச்சு. இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வில் வச்சுட்டு கொதி வரத்துக்கு முன்னாடி நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டா பருப்பு ரசம் ரெடி. அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். கொதி வரத்துக்கு முன்னாடி நம்ம இறக்கிடலாம். இப்போ ரசம் நல்லா கொதிக்குது. அந்த சுற்றிலும் ஒரு நுர தள்ளுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரசம் ரொம்ப கொதிச்சுதுன்னா அந்த டேஸ்ட் மாறிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் நுர வர ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான பருப்பு ரசம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய் பாய்.